Hi friends, welcome to Kavi Chettinadu Arisuvaai. நாம இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சிம்பிளான வீட் ரவா கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுல்ல ஒரு 1/2 கப் ரவை எடுத்துக்கலாம். இந்த ரவையோட ஒரு 1/2 கப் தயிர் சேர்த்துக்கலாம். இத நல்லா mix பண்ணிட்டு இந்த ரவை நல்லா ஊறணும்ங்கறக்கா இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வெச்சிரணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம 1 கப் கோதுமை மாவு எடுத்துர்க்கோம். அது நல்லா சலிச்சுக்கணும். இந்த மாவோட ஒரு 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து இதையும் நல்லா சலிச்சுக்கலாம். இது கூட ஒரு 1/2 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். அதே அளவு கப்பில் ஆயில் சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த கேக்கு தேவையான அளவுக்கு நம்ம 1 கப் சுகர் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் ரைஸ் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஃப்ளேவருக்காக 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கேக் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு 1/2 கப் tutti frutti சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி நல்லா கிளறணுமோ அந்த அளவுக்கு கேக் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கேக் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கேக் பாத்திரம் தான் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சில்வர் பாத்திரத்தில் இந்த மாதிரி அடியில் எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டு கேக் மாவை இதோடு சேர்த்து இப்போ நம்ம ஒரு குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். கடைசியாக கொஞ்சமாக tutti frutti அது மேலே சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி குக்கரில் ஒரு ஸ்டாண்டு வச்சு பாருங்கள். இந்த மாதிரி குக்கரில் பெல்ட்டை எடுத்துட்டு லாக் பண்ணாமல் நம்ம ஏர் வெளியில் போகாதுக்காக ஒரு விசிலை வச்சு இந்த மாதிரி வச்சிடணும். இதை ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 30லேருந்து 40 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை எடுத்து பார்ப்போம். பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. சைட்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் நம்மளுடைய கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.